தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுரும் மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादे सतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुधे देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण. प्रभु ஷேர் பண்றீங்களா? हरे कृष्ण माताजी विजिबल आगदा. हरे कृष्ण. அத்தியாயம் 11 விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் பிரபஞ்ச வடிவம். சோ இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சோ விஸ்வரூப தரிசனத்தை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருந்தா கூட இதுல பகவான் என்ன சொல்ல போறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 10 நேத்து என்ன பார்த்தோம் அப்படிங்கறத நம்ம இந்த ஒரு செகண்ட் பார்த்துடலாம். கிருஷ்ணர் அறியப்படாதவர், சோ அனைவருக்கும் ஆதாரமானவர். அவரே ஆதியும் அந்தமுமாக இருந்தாலும் அவரை அறிந்து கொள்வது அப்படிங்கிறது எளிதான காரியம் அல்ல. சோ தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். பகவத்கீதை நம்மளுக்கு என்ன போதிக்கிறது அப்படின்னா பக்தி எப்படி தூய அனன்ய பக்தி செய்வது எப்படி அப்படிங்கிறதுதான் நம்மளுக்கு சொல்கிறது. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அதாவது ஒரு நண்பனாக இருந்து சீடனாக மாறி ஒரு பக்தனாக எப்படி மாறுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சோ பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய விபூதிகளை விவரிக்கிறார், அவருடைய பவர்ஸை பற்றி சொல்றார். சோ ஒரு சின்ன ஒரு சாம்பிள் மட்டுமே சொல்றார் அப்படிங்கிறதையும் இந்த சாப்டர்ல நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. இந்த 11வது சாப்டர்ல என்ன சொல்ல போகிறார் பகவான்? அர்ஜுனர் தன்னுடைய யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கூறுகிறார். பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி கோருகிறார். எதற்காக அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். 1 வரை திரஷ்டும் இச்சாமி தே ரூபம் அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். ஃபர்ஸ்ட் காட்டுறதுக்கு முன்னாடி அந்த உருவத்தை பற்றி விவரித்து சொல்கிறார். பகூனி அதிர்ஷ்டபூர்வாணி அப்படிங்கிறது முக்கியமான சொல். அந்த யூனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அதை பார்த்தோன்னே அர்ஜுனர் அந்த யூனிவர்சல் வடிவத்தை பார்க்கிறார். அதை பார்த்தோன்னே பகவான் அந்த அர்ஜுனருக்கு என்ன நேர்கிறது அப்படிங்கிறது 9-14 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக பூத தர்சனம் அப்படிங்கிறது. சோ அர்ஜுனனின் யூனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், அதை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன நடக்கிறது அர்ஜுனருக்கு, அவருடைய மனம் எப்படியெல்லாம் வேதளிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பாக்குறோம். சோ கிருஷ்ணருடைய பதில், அதுக்கு அவருடைய பதில் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பார்க்க போறோம். கலோஸ்மி லோகஸ்ய திருத் பிரவரத்தோ அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. அர்ஜுனனின் ஜபங்கள். சோ அந்த யூனிவர்சல் வடிவத்தை பார்த்த உடனே அவருக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது. அவருடைய மனது நிலையில்லாமல் அன்பேலன்ஸ், அவரை பேலன்ஸ் பண்ண முடியல. சோ இம்பேலன்ஸ்டா இருக்குது. சோ இந்த மாதிரி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுகிறார்? சாகத் கதம் பீத பீடா பிரவாண்ய
சோ இது முக்கியமான வார்த்தை. கிருஷ்ணரை பார்த்து தூய பக்தி தேவை. கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னா நம்ம என்ன வேணும் நமக்கு அப்படின்னா உண்மையான அன்பு, அனன்ய பக்தி செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த 11வது சாப்டர்ல நம்ம 55 ஸ்லோகங்கள் இருக்கிறது. இதுல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. 1 minute மாதாஜி. சோ இந்த 11வது சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு போறோம். அர்ஜுன உவாச்ச மத் அனுக்ரஹாய பரமம் கோப்யம் அத்யாமசக்கிடம் யத்தவ யோக்தம் வசஸ்தேன மோகோயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளேன். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படிங்கிறாரு. சோ நீங்க ஆன்மீக ரகசியங்கள் எல்லாத்தையுமே எனக்கு சொல்லியிருக்கீங்க. ஏன் அர்ஜுனரை தேர்ந்தெடுத்து சொன்னார் அப்படிங்கிறதும் தெரியும் இல்லைங்களா? சோ அர்ஜுனர் பகவான் மேல் பொறாமை கொள்ளாதவர். சோ உண்மையான பக்தி செலுத்தக்கூடியவர். அதனால இவரை தேர்ந்தெடுத்து ஆன்மீக சம்பந்தமான ரகசியங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக விளக்கி சொன்னார். அர்ஜுனரும் தன்னுடைய சந்தேகங்களை எல்லாம் இந்த பூலோக மாந்தர்களுக்காக கேட்டார். சோ அவரும் எல்லாத்தையுமே விளக்கி சொன்னார். உங்களுடைய அறிவுரைகளை கேட்டதுக்கு அப்புறம் நான் இப்ப தெளிவாயிட்டேன். என்ன தெளிவு அப்படின்னா, அவர்தான் முழுமுதற் கடவுள், அவருடைய கருணையினாலேயே எல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. சோ உம்மிடமிருந்து ஆன்மீக விஷயங்களை பற்றிய அறிவுரையை கேட்டு தெளிவடைந்தேன். சோ இனிமேல அவரை நண்பராகவோ இல்லை சாதாரண மனிதராகவோ அர்ஜுனர் எண்ணவே மாட்டார். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் ஆதியாக உங்களை நான் நினைக்கிறேன். சோ நடக்கிற எல்லாமே உம்முடைய கருணையாலேயே நடக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு அர்ஜுனர் சொல்கிறார் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா. பவாப்யேலகி பூதானாம் ருஸ்தௌ கிருஸ்தரசோ மயா வத்த கமலபத்ராஷ மகாத்மியம் அபிசாவ்யயம். சோ கமலபத்ராஷ தாமரை மலர்களை போன்ற அந்த இதழ்களை போன்ற கண்களை உடையவர். சோ தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவனை பற்றி உம்மிடம் இருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். சோ நீங்க எனக்கு எடுத்து சொல்லிருக்கிறீங்க ஒவ்வொரு உயிர்வாழியும், சோ ஒவ்வொரு லிவிங் என்டிட்டிஸையும் எப்படி தோன்றுகிறது, பகவானிடமிருந்தே தோன்றுகிறது. சோ எப்படி அது அழிக்கப்படுகிறது, அழிச்சு எங்க போய் சேரும் அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் நீங்க எனக்கு சொல்லி இருக்கிறீர்கள். சோ அதனால நான் உங்களுடைய அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். சோ எல்லாருடைய விஷயங்களும் பாஸ்ட் டென்ஸ் தெரியும், இப்போ பிரசன்ட் டென்ஸ் தெரியும், அவருக்கு ஃபியூச்சரும் தெரியும். சோ ஆனால் நமக்கு நம்மளோடது பத்தி மட்டும்தான் தெரியும், பகவானுக்கு எல்லா உயிர்வாழிகளை பற்றியும் தெரியும். சோ உம்முடைய பெருமைகளை, அழிவற்ற பெருமைகளை நான் உணர்ந்துள்ளேன் அப்படின்னு இங்க பகவானுடைய அந்த பெருமைகளை சொல்கிறார். எல்லாவற்றின் மூலமாக அவர் இருந்தாலும் எல்லாவற்றையும் அவரே படைக்கிறார். ஆனா எதிலுமே ஒன்றாமல் தனித்தே இருக்கிறார். அவருடைய ஐடென்டிட்டி எதுலையுமே கலக்காம அப்படியே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிறது அப்படிங்கறத இங்க பகவான் கிட்ட அர்ஜுனர் சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. பிரபு அந்த இத ரிமூவ் பண்ணுங்க பிரபு. ஓகே. ஏகம் ஏவம் ஏதத் யதாத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர द्रष्टुम इच्छामि ते रूपम यस्वरम पुरुषोत्तमम. சோ உத்தம புருஷரே, உன்னத குருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். உண்மை நிலைனா என்ன? 2 கை ரூபத்துல நான் உங்களை பாக்குறேன். சோ என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை நான் காண விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலாக உள்ளேன் அப்படிங்கிறாரு. சோ நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் அவருக்கு அர்ஜுனருக்கு அவருடைய அந்த உண்மையான ரூபம், அந்த தங்களுடைய உண்மை நிலையில் அந்த 2 கை ரூபத்திலேயே எனக்கு ரொம்ப திருப்தி. எனக்கு உங்களை இந்த ரூபத்துல எனக்கு வணங்கினால் போதும். ஆனால் நமக்காக, ஏன்னா பின்னாடி வரப்போற மக்கள் இதை கேட்பாங்க.
சோ அவங்க வந்து நம்ப மாட்டாங்க. பகவான் வந்து மனிதராக உருவெடுத்து வரும்போது யாருமே பகவான் அப்படின்னு அவரை வந்து நம்ப போவது கிடையாது. சோ அவர்களுக்காக பகவான் மத்தவங்களுக்காக அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட வந்து கேட்கிறார். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த விஸ்வரூபம், இந்த பிரபஞ்சம் முழுவதும் நான் பரவி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்களா, அந்த பிரபஞ்சத்துக்குள்ள எல்லாம் நீங்கள் எவ்வாறு இருக்கிறீர்கள், எவ்வாறு உட்புகுந்து இருக்கிறீர்கள் அப்படின்னு அந்த தோற்றத்தை, அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை வந்து நான் காண்பதற்கு ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து இங்க வந்து ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறார். சோ எதிர்காலத்தில் கிருஷ்ணரை சாதாரண மனிதராக எண்ணிவிடக் கூடாது மக்கள் அப்படிங்கிறதுக்காக, அந்த மக்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் வந்து விட்டால் அவங்களுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணணும். சோ அவங்களை திருப்திப்படுத்தும் வரையில் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவருடைய விஸ்வரூபத்தினை, ஐஸ்வர்ய ரூபத்தினை காண்பதற்கு ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். சோ ஏன் அப்படின்னா, ஏன் அப்படி சொன்னார் மக்களுக்காக அப்படின்னா, பின்னாடி கலிகாலத்துல நான் தான் கடவுள், நான் தான் கடவுள் அப்படின்னு நிறைய பேரு மக்களை ஏமாற்றுவார்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா கலிச்சந்தர்ன உபனிஷத்துல பிரம்மரும் நாரதரும் ரெண்டு பேரும் அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சோ பின்னாடி வரப்போற கலியுகத்துல நிறைய பேர் வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு மக்களை ஏமாற்றுவார்கள் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனே ஒரு உபனிஷத்தா வந்துருச்சு. சரிங்களா, அதை படிச்சு பார்த்தா நம்மளுக்கு தெரியும். சோ இந்த கலிகாலத்தில் நிறைய பேர் வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவார்கள். சோ அவர்களை வந்து பின்பற்றி போய் மக்கள் ஏமாந்து விடக்கூடாது. சோ அதுக்காகத்தான் அவங்க கிட்ட வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எங்க நீங்க உங்களோட விஸ்வரூபத்தை காமிங்க. கிருஷ்ணரா இருந்தா தம்முடைய விஸ்வரூபத்தை காமிப்பார். எங்க நீங்க உங்களுடைய விஸ்வரூபத்தை காமிங்க அப்படின்னு சொன்னா அவங்களால காமிக்க முடியுமா? காமிக்க முடியாது. சோ அதனாலதான் நம்ம போலி சாமியார்களை நம்பிவிடக் கூடாது. சோ பகவான் அப்படிங்கிறவரை மட்டும்தான் நம்ம நம்பணும். சோ நான் பகவான் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லிட்டு வர்றவங்க எல்லாம் நம்ம நம்பிவிடக் கூடாது. அதுக்காக தான் நம்மள வந்து ஒரு என்ன படுத்துறாரு, நம்மளை வந்து ஒரு நீங்க ரொம்ப இதுவா இருங்க, அலர்ட்டா இருங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அர்ஜுனர் வந்து அவருடைய விஸ்வரூபத்தை காமிக்க சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. மன்யசே யதி தத் சத்யம் மயா திருஷ்டும் இதி பிரபோ யோகேஸ்வர ததோத்மேத்வம் தர்ஷயாத்மானம் அவ்யயம். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், பாருங்க எப்படி கேட்கிறார் பாருங்க, அது ரிக்வெஸ்ட் பண்ணிட்டாரு. ரிக்வெஸ்ட் பண்றதுக்கும் எவ்வளவு பணிவா கேட்கிறாரு. சோ என்னால் உங்களுடைய விஸ்வரூபத்தை பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியறணும். சோ எனக்கு அந்த தகுதி இருக்குதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா, எனக்கு அந்த தகுதி இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அந்த விஸ்வரூபத்தை எனக்கு காட்டுங்க அப்படின்னு பகவான் கிட்ட வேண்டுகிறார். ஸ்ரீ பகவானுவாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதவோத சகஸ்ரஷ நானா விதானி திவ்யானி நானா வர்ணாக்ருதீனி ச. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பலவகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. சோ பகவான் சொல்றாரு, பிதாவின் மைந்தனே. பிதா அப்படிங்கிறது குந்தியினுடைய அந்த இன்னொரு பெயர் இல்லைங்களா. சோ எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில், சோ என்னென்னமோ வடிவங்கள், எல்லா வடிவங்களுமே அந்த விஸ்வரூபத்திலே அடக்கமாக இருக்கிறது. சோ பலதரப்பட்ட நிறத்துடன் நிறைய நிறங்கள், அந்த வடிவத்திலே வந்து நிறைய நிறங்கள் தோன்றி இருக்கிறது. அந்த நிறைய திவ்யமான ரூபங்கள் வந்து நிறைய இருக்கிறது. சோ நம்ம அங்கேயே வந்து நம்ம பாக்குறோம், சிவன் இருக்கிறாரு, பிள்ளையார் இருக்கிறாரு, சோ தேவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, பாம்புகள் எல்லாம் இருக்கிறது, மலைகள் இருக்கிறது, நதிகள் இருக்கிறது. சோ அத்தனையுமே வந்து அந்த வைபத்திலே வந்து நீ காண்பாயாக அப்படின்னு வந்து இங்கே வந்து இந்த ஸ்லோகத்திலே நமக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ ஜடபுலன்களை கொண்டு, நம்முடைய இந்த ஜடபுலன்களை கொண்டு பகவானுடைய விஸ்வரூபத்தினை ஒருவர் வந்து நம்ம பார்க்க முடியாது. சோ அவரை வந்து பார்க்கவோ கேட்கவோ புரிந்து கொள்ளவோ அறிந்து கொள்ளவோ முடியாது. சோ ஏன் அப்படின்னா, இந்த ஜடப்புலன்கள் எல்லாமே வந்து குறைபாடு உடையவை.
நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம ஆல்ரெடி பிறக்கும் போது 4 குறைபாடுகளோட தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்முடைய புலன்கள் எல்லாமே குறைபாடு உடையவை. சோ இதை வச்சுக்கிட்டு பகவானுடைய ரூபத்தினை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. எப்ப பார்க்கவே முடியாதா அப்படின்னு கேட்டா இல்ல. ஒருவர் வந்து ரொம்ப உண்மையாகவே பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருந்தால் பகவானுடைய கருணையினால் பகவான் வந்து தன்னை வந்து ரிவீல் பண்ணுவார். தன்னை வந்து நம்மளுக்கு தரிசனம் கொடுப்பார். அவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். அவருடைய கருணை இருக்கணும். நமக்கு வந்து பக்தி தொண்டு, நம்ம வந்து உண்மையான பக்தி தொண்டு, அனன்ய பக்தி தொண்டு செய்யும் போது பகவானுடைய கருணையும் நமக்கு இருந்தால் மட்டுமே அவரை தரிசிக்க முடியும். அடுத்தது, சோ அது மட்டும் கிடையாது. இந்த விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறது விண்வெளி, ஆன்மீக வெளியிலே தோன்றிய வடிவம் அல்ல. இது வந்து இந்த பூமியிலே தோன்றிய வடிவம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. இந்த விஸ்வரூப தரிசனம் வந்து எங்கே பார்த்தீங்க? இதை வந்து பூமியில பார்க்க முடியுமா, இல்ல விண்வெளியில பார்க்க முடியுமா, ஆன்மீக வழியில பார்க்க முடியுமான்னு கேட்டா இது வந்து இங்கதான், இந்த பூமியில தான் வந்து பார்க்க முடியும். இது நித்தியமானது கிடையாது, இது நிலையற்றது கிடையாது. சோ சாதாரண மனிதனால் இதை வந்து பார்க்க முடியாது. இதை ஒருவர் பார்க்கணும் அப்படின்னா பகவானுடைய அந்த கருணை, காரணமற்ற கருணை இருந்தால் மட்டுமே அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியும். அந்த குருட்சேத்திர போர்க்களத்திலேதான் வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு விஸ்வரூப தரிசனத்தை காண்பித்தார். அங்க எத்தனை சேனைகள் இருந்தது, யானைகள், குதிரைகள், சோல்ஜர்ஸ், அத்தனை பேர் இருந்தாங்க. அத்தனை பேருக்குமா இந்த தரிசனம் கிடைத்தது? இல்ல, அர்ஜுனருக்கு மட்டுமே கிடைத்தது. அது மட்டும் இல்ல, இவரு சஞ்சயன் அவரும் வந்து அங்க இருந்து பார்த்துட்டு இருந்தார். தூரதிருஷ்டி அப்படிங்கிற அந்த சக்தியினாலே வந்து அவரும் பார்த்து கொண்டிருந்தார். எல்லோருக்கும் வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப 6வது ஸ்லோகத்துக்கு போலாம். பஷ்யாதித்யான் வசுன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகூன் யத்ருஷ்ட பூர்வாணி பஷ்யா சர்வாணி பாரத. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பும் யாரும் கண்டிராத, கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். சோ அந்த விஸ்வரூப தரிசனத்தை காமிச்சிருக்கிறாரு. இப்ப அந்த தரிசனத்திலே வந்து யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னா, ஆதித்யர்கள் இருக்கிறார்கள், வசுக்கள் இருக்கிறார்கள், ருத்திரர்கள் இருக்கிறார்கள், அஸ்வினி குமாரர்கள் தெரிகிறார்கள். எல்லா 33 கோடி தேவர்களுமே அந்த ரூபத்திலே அடங்கி இருக்கிறார்கள். சோ இதுக்கு முன்பா யாருமே இதனை பற்றி கேட்டும் இருக்க மாட்டார்கள், பார்த்தும் இருக்க மாட்டார்கள். அத்துணை ஆச்சரியமான விஷயங்களும் வந்து என்னுடைய இந்த ரூபத்திலே நீ பார்க்க முடியும், பார் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து விஸ்வரூப தரிசனத்தை காண்பிக்கிறார். சஞ்சய உவாச்ச ஏவ முக்த்வா ததோ ராஜன் மகாயூகேஸ்வரோ ஹரி தர்ஷயா அசபார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். சோ அங்க என்ன நடக்கிறது? அஸ்தினாபுர அரண்மனையிலே அமர்ந்து கொண்டு சஞ்சயன் வந்து இந்த விஸ்வரூப தரிசனத்திலே பார்க்கிறார். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பிறகு பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்காக காட்டினான். இப்படி எல்லாம் சொல்லிட்டு தம்முடைய விஸ்வரூப தரிசனத்தை வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு காண்பிக்கிறார் அப்படின்னு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரக்கு வந்து சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானேகோத்யயாயுதம் திவ்யமால்யாம் பரதரம் திவ்யகாந்தானுலேபனம் சர்வாச்சர்யமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். சோ இந்த விஸ்வரூபத்திலே என்னென்ன தெரிகிறது அப்படின்னு இங்க பார்க்கலாம். அநேக கண்கள், நிறைய கண்கள் தெரிகிறது. அநேக வாய்கள், எக்கச்சக்கமான வாய்கள் தெரிகிறது. அநேகமான அற்புதமான தரிசனங்களை வந்து அர்ஜுனர் பார்க்கிறார். சோ பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அந்த ரூபம். அந்த ரூபத்திலே வந்து என்னென்னமோ மலர் மாலைகளும் சரி, தங்கத்தாலும் வைரத்தாலும் மணிகளாலும் எல்லா விதமான ரொம்ப ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, ஒளி வீசும் கற்கள், அந்த மாதிரி நிறைய ஆபரணங்களால் வந்து அந்த உருவம் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை வந்து தாங்கி
இருக்கிறது. பகவானது வந்து சங்கு சக்கரம் மட்டும்தான். ஆனா இந்த ரூபம் வந்து நிறைய ஆயுதங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. தெய்வீகமான மாலைகளை அணிந்து கொண்டிருக்கிறது. பட்டு பீதாம்பரத்தை வந்து அணிந்து கொண்டிருக்கிறதுனால அவருடைய உடலில் இருந்து வாசனை பொருள்கள் வந்து நிறைய பூசப்பட்டிருக்கிறதுனாலேயும் அங்கே வந்து ஒரு பெரிய நறுமணம் கமழுகிறது அந்த இடமே. சோ அற்புதமாக இந்த மாதிரி பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி இருக்கிறது. சோ நம்ம போய் வெளியில நின்னு பார்த்தோம்னா அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து எண்டிங் பாயிண்ட் வரைக்குமே வந்து ஃபுல்லா அந்த ரூபம், அவருடைய ரூபம் மட்டுமே தெரிகிறது. வானமோ மரங்களோ மலைகளோ எதுவுமே நம்மளுக்கு தெரியல. ஃபுல்லா இடத்தையுமே அந்த விஸ்வரூபம் அப்படிங்கிறது ஆக்குபை பண்ணிட்டு இருக்கிறது. பகவானுடைய அந்த ரூபம் அப்படிங்கிறது இந்த 2 ஸ்லோகங்களின் மூலமாக நமக்கு தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. दिवि सूर्य सहस्रस्य भवेद्युगवत् उत्थिता यदीपाशत्रिषु सहस्रत् வாசஸ்தஸ்ய மகாத்மன. சோ ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். சோ அவ்வளவு பிரைட்டா இருக்கு. நம்மளால வந்து ஒரு சூரியனை வந்து நம்ம போய் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 12 மணிக்கு நின்று நம்மளால வந்து பார்க்க முடியாது. இல்ல கண்ணெல்லாம் கூசும், நம்ம கண்ணை எப்படி சுருக்கிக்குவோம். ஆனா பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல வானத்துல தோன்றினா எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அவ்வளவு பிரகாசத்தை விட பிரகாசமாக இருக்கிறார். ஒருவேளை வந்து இந்த பிரகாசத்திற்கு அது ஈக்குவல் ஆகலாம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ அடுத்த ஸ்லோகம் தத்ரைக சதம் தத்ரைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அவஷ்யத்தேவ தேவஸ்ய சரீரே பாண்டவஸ்ததா. சோ அந்த சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரித்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தால் அர்ஜுனனால் காண முடிந்தது. சோ பகவானுடைய படைப்புகள் அத்தனையுமே ஒரே ரூபத்துல எல்லாமே அடங்கி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ரூபத்தை வந்து அர்ஜுனர் வந்து காண்கின்றார். அந்த ரூபம் வந்து எப்படி இருக்கிறது, உலகங்களுமே பரவி இருக்கிறது. சோ கீழே அண்டங்கள் ஃபுல்லா எங்க வானத்துல எங்க பார்த்தாலும் அவருடைய ரூபம் தான் தெரிகிறது. சோ அந்த மாதிரி பரவி விரவி பெரும் ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய தோற்றமாக இருக்கிறது. சோ அந்த மாதிரி பார்க்கிறார் அர்ஜுனர், பார்க்கிறார் அந்த மாதிரி தோற்றத்தை. ஹரே கிருஷ்ணா. அந்த அண்டங்கள் நிறைய அண்டங்கள் தெரிகிறது இல்லையா? அந்த சில அண்டங்கள் சிறியவையாக இருக்கிறது, பெரியவையாக இருக்கிறது. சில வந்து மண்ணால் ஆக்கப்பட்டிருக்கிறது அண்டங்கள். அப்ப பார்க்கும்போது அர்ஜுனன் பார்க்கும்போது அவருடைய ரூபத்திலே சில வந்து பொன்னால் ஆக்கப்பட்டிருக்கிறது, மணிகளால் ஆக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே வந்து அர்ஜுனருக்கு மட்டும்தான் தெரிகிறது. யுத்தகலத்தில் இருந்த வீரர்கள் எவருக்கும் வந்து இது வந்து பார்க்க முடியல அப்படிங்கறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ ததச விஸ்மயா விஷ்டோ कृष्ट रोमांत धनंजय प्रणम्य शिरसा देवं रुद्रांजलिर अभासदा. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். சோ அவ்வளவு பெரிய விஷயம், அவ்வளவு பெரிய உருவம், அந்த உருவத்திலே இத்தனை விஷயங்களும் அடங்கி இருக்கிறத பார்த்த உடனே அர்ஜுனுடைய மனம் வந்து பேதலித்து விடுகிறது. சோ ஒரு பேலன்ஸ்லயே இல்ல. சோ ஏதோ ஒரு நமக்கே அப்படித்தானே, ஒரு பெரிய விஷயம் நம்ம முன்னாடி கண் முன்னாடி இல்லைன்னா நம்ம பயந்துருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் அதுவும் இந்த உருவத்துல என்னென்னமோ இருக்கிறது. சோ அந்த குழப்பமாக இருக்கிறது, வியப்பாக இருக்கிறது. சோ அப்போ அவருடைய மயிர் கூச்சரிகிறது, கூஸ்பம்ஸ். சோ இந்த உருவத்தை பார்த்து பயந்து அவர் என்ன பண்றார், சிரம் தாழ்த்துகிறார். தன்னுடைய தலையை தாழ்த்தி கூப்பிய கரங்களுடன் பகவானை வந்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறார் இந்த ஸ்லோகத்திலே. சோ வியப்பின் உச்சிக்கே சென்று விட்டார். வியப்பின் உச்சிக்கே சென்று பகவானுக்கு தன்னுடைய வணக்கங்களை சமர்ப்பிக்க தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ஸ்தத தேவ தேகே சர்வாம்ஸ்ததா பூத விசேஷ சங்கான் பிராமணாமீஷம் கமலாசனஸ்தம் ருசீம் சர்வான் புரகாம் சதிவ்யான். சோ அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா,
எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது இடரில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். சோ அந்த உருவத்துல என்னெல்லாம் அவர் அர்ஜுனர் பார்க்கிறார் அப்படிங்கறத இங்க சொல்றார். என்னெல்லாம் பார்க்கிறார்? எல்லா உயிரினங்களும் இருக்கிறது. சோ யானைகள் இருக்கிறது, குதிரைகள் இருக்கிறது, பாம்புகள் இருக்கிறது, பிரம்மதேவன் இருக்கிறார், சிவபெருமான் இருக்கிறார், பல்வேறு ரிஷி முனிவர்களும் அந்த உருவத்திலே இருக்கிறார்கள். சோ இவங்களை எல்லாம் அந்த ஒரே உருவத்திலே பார்த்து வியப்படைகிறார். அநேக பகூதர பக்தர நேத்திரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோனந்த ரூபம் நாந்தம் நமத்யம் நமகுணஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை அப்படிங்கிறாரு. சோ உம்முடைய உருவத்திலே நிறைய கைகள் தெரிகிறது, நிறைய வயிறுகள் தெரிகிறது, வாய்கள் தெரிகிறது, கண்கள் தெரிகிறது, எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். சோ அவருடைய எல்லா இந்த நம்ம பூலோகத்துல பார்க்கிறோம் பாத்தீங்களா, இந்த இமயமலை அவருடைய முழங்காலுக்கு இருக்கிறது அப்படின்னா பாத்துக்கோங்க அந்த உருவம் எவ்வளவு பெருசுன்ட்டு. சோ கடல் அலைகள் எல்லாம் அவருடைய முழங்காலுக்கு கீழே தான் இருக்கிறது. சோ அந்த மாதிரி உருவம் எங்கேயோ இருக்கிறது. அதனுடைய ஆறு எங்க இருக்கிறது, ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க இருக்கிறது, அந்த நடுப்பகுதி எங்க இருக்கிறது, முடிவு எங்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கவே முடியவில்லை. சோ அந்த மாதிரி வாய்கள் இருக்கிறது, கண்கள் இருக்கிறது அப்படின்னா அவருடைய நெத்தியை பார்க்க முடியல, அது எங்க இருக்குன்னு தெரியல. சோ அந்த மாதிரி அவ்வளவு பெரிய உருவமாக இருக்கிறது. சோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு உருவத்தை நான் பார்த்ததில்லை அப்படின்னு ரொம்ப வியந்து போகிறார். ஹரே கிருஷ்ணா. இனி நான் புக் எடுத்துக்கிறேன். இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் எனக்கு இது சரியா தெரியல. ஒரு நிமிஷம். 7 to 18. கிரீடினம் கதினம் சக்ரினம் ச தேஜோராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நீஸ்ரயம் சமந்தாத் தீப்தானலார்த்தத்யுதிம பிரமேயம் அப்படிங்கிறது 17வது ஸ்லோகம். 18வது ஸ்லோகம் என்ன சொல்றது, இதையும் நான் படிச்சிடுறேன். ஸ்லோகங்கள் எல்லாம் படிச்சுட்டு அப்புறமா நம்ம கேட்கலாம். சோ त्वमशरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निदानं त्वमैव यः शाश्वतधर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मदो मे. वा पृथिव्योरिदमन्त्रमिहि स्वाप्तं त्वैकेन तिजस्य सर्वा दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यदिदं महात्मान् अमीहि त्वां सुरसङ्गविसन्धि केचित् पीता प्रजलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा मकर्षिचित्तसङ्गा सुबन्धि त्वां स्तुभि पुष्कलाभि. சோ இந்த 4 ஸ்லோகங்களும் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. சோ ஒரே ஒரு சூரியனுடைய ஒளியிலேயே நம்ம கண்ணை சுருக்கிப்போம், நம்மளுக்கு சரியா பார்க்க முடியாது. சோ பல்லாயிரக்கணக்கான சூரியனை போன்றதொரு பிரகாசம் இருக்கிறதுனால உண்மை நாங்க சரியா என்னால பார்க்க முடியல. அந்த உருவத்தை பார்ப்பது ரொம்ப கடினமாக இருக்கிறது. ஏன்னா அந்த பிரகாசம், அந்த ஜோதி அவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது. இருப்பினும் ஆனாலும் நான் சிலவற்றை பார்க்கிறேன். பற்பல மகுடங்கள், நிறைய தலைகள், நிறைய கைகள் பார்த்தோம். அப்போ அந்த தலைகளிலே நிறைய மகுடங்கள் இருக்கிறது. சோ கைகளிலே கதைகள் இருக்கிறது, சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. சோ சங்கு சக்கரம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? சோ இதெல்லாமே உங்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது, எல்லா இடத்திலுமே பிரகாசமாக தோன்றுகிறது. சோ அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீர், எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. சோ யாரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும்? பகவான் கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். யார் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறார்?
பகவானே எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருக்கிறார். அவர் வந்து அழிக்க முடியாதவர், அழிவற்றவர், மிக பழமையானவர், எப்போ தோன்றினார்னே நம்மளால சொல்ல முடியாது. தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். சோ எப்போதெல்லாம் தர்மத்திற்கு ஒரு ஆபத்து வருகிறதோ அதை வந்து தர்மத்தை நிலைநாட்டி அந்த அதர்மத்தை அழிப்பதற்காக வந்து அவர் வந்து தோன்றுகிறார். புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் நீங்களே. சோ இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து பகவானை வந்து அவருடைய அந்த வைபவங்களை எல்லாம் வந்து சொல்கிறார். சோ தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இறைற்றுக்கும் இடைப்பட்ட இடம் எல்லா திசைகளிலும் வியாபித்து உள்ளே. சோ நீங்க ஒரே ஒருத்தர் தான், ஆனா எல்லா இடத்தையும் நீங்களே ஆக்குபை பண்ணிட்டு இருக்கிறீங்க. வானத்திலிருந்து பூமியிலிருந்து கீழே வரைக்கும் எல்லா இடத்துலயுமே நீங்களே நிறைஞ்சு இருக்கிறீங்க. சோ மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. சோ 3 உலகத்துக்கும் ஏதோ ஒன்று நடக்கிறது அப்படின்னு அவர்கள் வந்து உணர்கிறார்கள். பகவானுடைய ரூபத்தை பார்க்க முடியவில்லையே ஒழிய ஏதோ ஒண்ணு பெருசா நடக்குது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஏதோ ஒரு குழப்ப மனநிலையிலே, ஒரு பயத்திலே இருக்கிறார்கள். தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். சோ தேவர்கள் எல்லாமே உம்முடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸா இருக்கிறதுனால அவர்கள் வந்து பயந்து போய் உம்மிடமே சரணடைந்து விட்டார்கள். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். பயந்து போய் அவர்கள் பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்று கதறியபடி இருக்கிறார்கள். ஒரு சைடு வந்து வேத மந்திரங்கள் வந்து ஓதுகிறார்கள், பிரார்த்தனைகள் செய்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகங்கள் நமக்கு பகவானை பற்றி சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. இந்த 23வது ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ரூபம் மகத்தே பகுவக்த்ர நேத்ரம் மகாபாகோ பகுபாகுருபாதம் பகூதரம் பகூத்ரம்ஸ்ட்ராகராலம் துஷ்வாலோகா பிரதிதாஸ்தகா ததாகம். வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். சோ அவங்க எல்லாம் பார்க்காமையே குழம்பி இருக்கிறாங்க, இவர் பார்த்துட்டு குழம்பி இருக்கிறார். சோ அவர்களால பார்க்க முடியாது இந்த திவ்யமான ரூபத்தை. இவர் பார்த்துட்டு ரொம்ப பயந்து போய் வந்து குழம்பி இருக்கிறார். நபஸ்ப்ரூசதீப்தம் அநேகவர்ணம் ஸ்வாக்தானம் தீர்த்த விசால நேத்ரம் திருஷ்வா கித்வாம் பிரவ்யாதிதாந்தராத்மா த்ருதிம் நவிந்தாமி சமம் சவிஷ்ணோ. சோ எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசமாக கூடிய விலாசமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. இது நம்மளுடைய பகவானா? இப்படி இருக்கிறாரே, இவ்வளவு பெருசா இருக்கிறாரே, இத்தனை வாய்கள் இருக்கிறதே. சோ அந்த மாதிரி நிறைய நிறங்கள் எல்லாம் ஒளிர்கிறதே, திறந்த வாய்கள், சோ அந்த மாதிரி பிரகாசமான கண்கள், இப்படி எல்லாம் இருக்கிற இவரா நம்மளுடைய கடவுள், இவரா நம்முடைய பரம புருஷர் அப்படின்னு அவர் வந்து பயந்து போயிருக்கிறார். நான் என்னுடைய மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இல்லாது. சோ என்னோட மனசை ஒரு பேலன்ஸ்ல வச்சுக்க முடியலை என்னால, நான் ரொம்ப மனது வேதனைத்து இருக்கிறேன் அப்படின்னு வந்து பயந்து போய் சொல்கிறார் பகவான் கிட்ட. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகங்கள் 26, 27, 28. அமீசத்வாம் திருதராஷ்டிரிய புத்ரா சர்வே சகைவாவனிபாலசங்கை பீஷ்மோ த்ரோணோ சூதபுத்ரஸ்ததாசௌ ததாசௌ சகாஸ்மதீயை பிரபோயோ முக்யை வக்த்ராணி தேத்ருவமான விசந்தி தன்ஸ்ட்ராஹவராணி பயானகானி கேசித் விலக்தா நசாந்தரேஷு சந்த்ருஷ்யந்தே சூர்ணிதைருத்தமாங்கை யதா நதீனாம் பகவோம்புவேகா சமுத்திரமேவாபி உபாத்ரவந்தி ததா தவாமி நரலோக வீரா விசந்தி பகத்ராண்யபிவிஜந்தி. சோ இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணர் மற்றும் தமது முக்கிய வீரர்களும்
உம்முடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உம்முடைய பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் காண்கின்றேன். சோ தோற்றத்தை மட்டுமே பார்த்து பயந்துட்டு இருந்த அர்ஜுனருக்கு வேறு சில இதுவும் தெரிகிறது. என்ன அப்படின்னா, அவருடைய திறந்த வாய்கள் இருக்கிறது. அந்த திறந்த வாய்களுக்குள்ளே இந்த கௌரவர்கள், அதுவும் முக்கியமா இந்த திருதராஷ்டிரனுடைய புத்திரர்கள், அவர் மட்டும் கிடையாது, பீஷ்மாச்சாரியார் எவ்வளவு பெரியவர், சோ துரோணாச்சாரியார், கர்ணன், சோ இவங்க மட்டும் கிடையாது, பாண்டவ படையிலே இருக்கிற வீரர்களும் கூட ஒரு ஆத்து நீர் எப்படி கடலுக்குள்ள கலக்குமோ அந்த மாதிரி அவங்க வாய்க்குள்ளே போய்கொண்டே இருக்காங்க. சில பேர் பகவானுடைய பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் அர்ஜுனன் பார்க்கிறார். சோ நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வதை போல எப்படி ஒரு ஆறு கடலை நோக்கி செல்லுமோ அதே மாதிரி இந்த கௌரவ படைகள் எல்லாமே போய்கிட்டே இருக்கிறது. பீஷ்மர் போரார், கர்ணர் போரார், துரோணாச்சாரியார் போரார், பாண்டவர்கள் எல்லாருமே அவருடைய வாய்க்குள்ளே போய் நசுக்கப்படுவதை பார்க்கிறார். சோ இதுதான் இந்த ஸ்லோகங்கள் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. श्री भगवानुवाच कालोऽस्मि लोकसयत्र कृतो लोहा समासर्तुमिह परव्रत हृदे त्वां न सविष्यन्ति सर्वे ये अवस्थिता प्रतीनिकेषु योधा. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள். நான் உங்களுக்கு முதலே ஒரு தடவை சொன்னேன், நான் எல்லாத்தையும் நான் கொன்னுட்டேன் அர்ஜுனா, நீ செத்த பாம்பை அடிக்கிற மாதிரி இவங்களெல்லாம் சும்மா கொன்னுட்டு நீ பேர் வாங்கிட்டு போன்னு சொன்னார் பாத்தீங்களா, இதுதான். இவர்களுடைய எல்லா உடல்களும் அழிக்கப்பட்டு விட்டன. சோ ஆல்ரெடி நான் கொன்னுட்டேன் அப்படின்னு மறுபடியும் இங்க சொல்றார். சோ நான் இவங்களை எல்லாத்தையுமே நான் காலம், சோ காலரூபேன அப்படின்னுவாரு ஒரு ஸ்லோகத்துல. சோ அந்த காலம் நான், அந்த காலம் தான் எல்லாவற்றையும் அழிக்கக்கூடியது. சோ இந்த மக்களை எல்லாம் அழிப்பதற்காகவே நான் வந்துள்ளேன். பாண்டவர்களை தவிர எல்லோருமே அழிக்கப்பட்டு விடுவார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலே பகவான் நமக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. எஸ். तस्मात् त्वम् उत्तिष्ठ यशो लभस्व चित्वा शत्रून् पुङ्क्ष्व राज्यं संश्रुत् मयैवैदे निकदा पूर्वम् एव निमित्तमात्रं भव सव्यसाचिन्. சோ சவ்யசாச்சின் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு சிறப்பு பெயர். யாருக்கு அப்படின்னா அர்ஜுனருக்கு. சோ சவ்யசாச்சின், சவ்யசாச்சின் அப்படின்னா அவர் மிகச்சிறந்த வில்லாளி. இரண்டு கைகளிலுமே பானங்களை எய்யக்கூடிய திறமை வாய்ந்தவர். ரைட் அண்ட் லெப்ட், சில பேர் எழுதுவாங்க இல்லைங்களா, ரைட்லயும் எழுதுவாங்க லெப்ட்லயும் எழுதுவாங்க. இவர் நைட்ல கூட குறித வராமல் அம்பெய்துவார். சோ அதனாலேயே இவருக்கு இந்த சவ்யசாச்சின் அப்படிங்கிற சிறப்பு பெயர். சோ உங்க குவிஸ்ல வந்தாலும் வரலாம். சோ எனவே எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாச்சியே போரில் ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவாயாக. சோ எழுந்து போரிட தயாராக அர்ஜுனா, இவங்களை எல்லாத்தையுமே நான் ஆல்ரெடி கொன்னுட்டேன். சோ நீ சும்மா போர் செஞ்சு நீ அந்த பேரை வாங்கிட்டு போ, இந்த ராஜ்யத்தை ஆளு, நல்ல இந்த அரசை அனுபவிப்பாயாக, இந்த போரிலே நீ ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவாயாக அப்படின்னு பகவான் இங்க சொல்கிறார். அர்ஜுனருக்கு மறுபடியும் போரிடு அப்படின்னு வலியுறுத்தி சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. துரோணம் சபீஷ்மம் சஜயத்ரதம் ச கர்ணம் ததான்யான் அபியோத வீரான் மயா ஹதாம்ஸ்துவம் ஜகீமவயாதிஷ்டா யுத்யஸ்வத் ஜேதாசி ரணேகபத்னான். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். சோ இவங்களெல்லாம் உன்னை கொல்வதற்காக வந்த எதிரிகள்.
சோ இவங்க மேல நீ இறக்கப்படாத, இவங்களை எல்லாம் நான் ஏற்கனவே அழிச்சிட்டேன். துரோணரை அழிச்சிட்டேன், பீஷ்மரை அழிச்சிட்டேன், ஜெயத்ரதன், கர்ணன் எல்லாத்தையுமே நான் அழிச்சிட்டேன். நீ கவலைப்பட வேண்டாம். நீ போர்ல ஒரு கருவியாக மட்டுமே செயல்பட்டு போர்ல இவங்களை வென்று நீ அரசாட்சி செய்வாயாக அப்படின்னு இங்க சொல்றார். சஞ்சய உவாச்ச ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர் தேவமான கிருதி நமஸ்கிருத்வா பூய ஏவாக கிருஷ்ணம் சகத்ததம் பீத பீத பிரணம்ய. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான். சோ அங்க ஒரு அரண்மனையை அமர்ந்து கொண்டிருக்கிற சஞ்சயன் சொல்றாரு இப்போ. சோ மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் ஊப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். சோ அர்ஜுனர் இப்படி பகவான் சொல்றார், நான் ஆல்ரெடி அழிச்சிட்டேன், அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க, நீ சும்மா ஒரு கருவியாக செயல்படு அப்படின்னு சொன்னதை கேட்டு அர்ஜுனர் மறுபடியும் மறுபடியும் பகவானை கூப்பிய கரங்களுடன் வணங்குகிறார். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். சோ ரொம்ப பயத்தோடையும் ரொம்ப ஒரு குழப்பத்தோடையும் ரொம்ப ஒரு பகவான் மேல ஒரு பக்தியோடையும் இப்ப அர்ஜுனர் பேச ஆரம்பிக்க போகிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. 36, 37, 38. அர்ஜுன உவாச்ச ஸ்தானே ரிஷிகேஷ தவ ப்ரீகித்யா ஜகத் பிரக்ருஷ்யத்னு ரஜ்யதே ச ரசாம்சி பீதானி நிஷோத்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி சித்த சங்கா. சோ இது 36, 37. கஸ்மாச்ச தேனேன மரேந்திர மகாத்மன் கரீயசே பிராமணோப்யாதிகத்ரே அனந்த தேவே ச ஜகன்னிவாச த்வமசரம் சதத்ரம் யத். சோ இந்த 3 ஸ்லோகங்கள் என்னன்னு சொல்லுகிறது பார்க்கலாம். அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே. புலன்களின் அதிபதினா ரிஷிகேஷர். சோ நம்ம புலன்களை எல்லாம் ஆள்பவர் அவரே. அதனாலேயே இங்கே ரிஷிகேஷர் பாருங்க, இந்த ஸ்தானே ரிஷிகேஷ அப்படிங்கிறார். சோ புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சோ பகவானுடைய திருநாமத்தை கேட்கறதுனால ஆனந்தம் கொள்கின்றார்கள். சோ பகவான் மேல ஒரு பற்றுதல் ஏற்படுகிறது. சித்தர்கள் எல்லாமே மரியாதையுடன் உண்மை வணங்குகிறார்கள். அதே சமயத்தில் அசுரர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? அச்சமடைகிறார்கள். பயந்து அவர் அந்த உருவத்தை பார்த்து அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். சோ பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான் பிரம்மா. சோ பகவான் தான் மூல முதற் கடவுள். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வழக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? சோ அவங்க எல்லாமே உங்களுக்கு மரியாதை செலுத்த கடமைப்பட்டவர்கள். சோ எல்லையற்றவரே. சோ எங்க பார்த்தாலும் நீங்க தான் இருக்கிறீங்க. லிமிட்ஸே தெரியல, எங்க உங்களுடைய தோன்றுகிறது, எங்கே முடிகிறீங்க அப்படிங்கிறதே தெரியல. அதனால எல்லையற்றவரே, அன்லிமிட்டெட். சோ தேவர்களின் தேவனை, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அடிபற்றவர். சோ என்னைக்குமே நிரந்தரமானவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம். சோ காசஸ் ஆஃப் ஆல் காசஸ், இந்த ஜடத்தோற்றத்துக்கு அப்பாற்பட்டவர். சோ இந்த ஜடத்தோற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு சிறு சக்தி தான். சோ இதுக்கு எல்லாமே நீங்க அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறாங்க. சோ காசஸ் ஆஃப் ஆல் காசஸ், பிரம்ம சமிகதை கூட சொல்கிறது ஈஸ்வர பரம கிருஷ்ண அப்படின்னு சொல்கிறது இல்லைங்களா? ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சித்தானந்த விக்கிரகம் அனாதிராதி கோவிந்தம் சர்வகார காரணம். சோ காரணங்களுக்கெல்லாம் காரணம், சர்வ காரண காரணம், எல்லா காரணங்களுக்கும் காரணமாக அவரே திகழ்கிறார் அப்படின்னு பிரம்ம சங்கீதை கூட சொல்கிறது. சோ நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவர் நீரே, அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே,
எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவி உள்ளே. சோ வேதங்கள், அதாவது வேதங்களை கற்பது எதற்காக அப்படின்னா பகவானை வந்து அறிந்து கொள்வதற்காகத்தான். சோ இந்த மாதிரி எல்லாமே அறிந்து அறியப்பட வேண்டியவரும் நீரே. சோ பௌதீக குணங்களுக்கெல்லாம் வந்து பௌதீக குணங்கள், நம்ம பௌதீகத்துல இருந்தோம் அப்படின்னா 3 குணங்கள் நம்மை ஆட்சி செய்யும். ஆனா இந்த குணங்களை படைத்தவர் அவராக இருந்தாலும் இந்த குணங்களினால் அவர் வந்து நம்ம தான் பாதிக்கப்படுவோம், பகவான் பாதிக்கப்பட மாட்டார். அந்த 3 குணங்களை ஆட்சி செய்பவர் அவர் அப்படிங்கிறது பார்த்தோம். சோ எல்லாத்துக்கும் அடைக்கலம் நீராகவே இருக்கிறேன். சோ யாரெல்லாம் வந்து தோன்றுகிறார்களோ கடைசியில வந்து அவரிடம் வந்து நம்ம பிரளய காலத்திலே அவரிடம் தான் வந்து போய் சேரணும். சோ எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர், நீங்கள் எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறீங்க அப்படின்னு இங்க பகவான் கிட்ட அர்ஜுனர் சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. So 41 and 42. सखेति मत्वा प्रसवं मदुक्तं देह दे कृष्ण हे यादव हे सखेति अजानता महिमानं तवेदं मया प्रमादत् प्रणेववापि यच्चावकाशार्थमस्मृतोऽसि विहार संख्यासनभोजयेषु एकोदवाक्यच्युतदत्मशं तत्ता सामये त्वामगा प्रवेयम्. சோ உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். சோ இப்ப என்ன சொல்றார், பகவான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு அர்ஜுனருக்கு. இப்போ வந்து நான் இவரை போய் நான் நண்பனா நினைச்சிட்டு இருந்தேனே, இவரை வந்து நான் கிருஷ்ணான்னு கூப்பிட்டிருக்கேன், யாதவான்னு கூப்பிட்டிருக்கேன், நண்பனேன்னு கூப்பிட்டிருக்கேன். சோ இப்படி எல்லாம் நான் கூப்பிட்டிருக்கிறேனே இவனை அப்படின்னு வந்து இப்போ வந்து பயப்படுறார். ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு பயம் தோன்றுகிறது. பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும் அப்படிங்கிறாரு. நான் அப்படின்லாம் செஞ்சதை வந்து என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் தெரியாம அறியாமையில செஞ்சிட்டேன். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போது, சோ விளையாடுற சமயத்துல ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டு ஒரே படுக்கையிலே கூட நம்ம படுத்துட்டு இருந்திருப்போம், ஒரே அமர்ந்து உணவு இருந்திருப்போம், ஒரே தட்டுல நம்ம 2 பேரும் சாப்பிட்டிருப்போம், எச்ச சாப்பாட்டை சாப்பிட்டிருப்போம். நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். சில சமயம் வந்து கிண்டல் கேலி எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ரொம்ப சகஜம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் இவரை வந்து நினைச்சிட்டாரு அர்ஜுனர். சோ இது தன்னுடைய நண்பன் அப்படின்னு பகவானை வந்து நினைச்சு கொண்டிருந்தார். சோ இப்பதான் தெரியுது இவர் எவ்வளவு பெரியவர் அப்படின்ட்டு. சோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சி வந்து அதனால வந்து இவர் வந்து மன்னிப்பு கேட்கிறார். நான் தனியா இருக்கும் போதும் சரி, நண்பர்களுக்கு மத்தியிலும் சரி, நான் வந்து உங்களை வந்து அவமரியாதை செய்திருக்கிறேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. சோ இந்த மாதிரி குற்றங்கள் செய்ததுக்காக என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து வேண்டி கேட்டுக் கொள்கிறார். சோ நண்பன் அப்படின்னாவே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அம்மா அப்பாக்கு இல்லாத இடத்த வந்து கொடுக்காத இடத்த வந்து நம்ம நண்பருக்கு கொடுத்திருப்போம். நம்ம வீட்டுல வந்து ஏதாவது குழந்தைங்க கிட்ட போய் டேய் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல நான் எனக்கு வந்து நாளைக்கு வந்து இது இருக்கு, டெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லுவான், படிக்கணும் அப்படின்னு சொல்லுவான், ஏதாவது ஒண்ணு சொல்லுவான். ஆனா அவனோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து போன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, இதோ இருடா ஒரு 5 மினிட்ஸ்ல நான் அங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். சொல்லுவானா மாட்டானா? நம்மளே அப்படிதான் சொல்லி இருக்கிறோம் இல்லைங்களா? எஸ், யாராவது சாட்ல எஸ் போடுங்க, நானே பேசிட்டு இருக்கேன். எஸ் எஸ். சோ நம்ம அப்போ எஸ் பிரபு, நம்ம ஃப்ரெண்டுக்கு அப்படின்னு ஒரு தனியான இடம் வச்சிருக்கோம், அது ரொம்ப உயர்ந்த இடம். சோ எஸ் மாதாஜி, லாவண்யா மாதாஜி, தேங்க்யூ. சோ ஃப்ரெண்ட் அப்படின்னாவே நம்மளுக்கு ரொம்ப பெரிய இடம், நம்ம இடம் கொடுத்து வச்சிருக்கோம். அதே மாதிரிதான் இங்கேயும் நடந்தது. சோ அர்ஜுனரும் வந்து அதே மாதிரிதான் வந்து ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு ரொம்ப வந்து இதுவா பழகிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ அந்த ஃப்ரெண்ட் எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் பயப்படுறார். சோ இப்படி எல்லாம் நான் நடந்துட்டு இருக்க கூடாது, பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்க கூடாது. எஸ் வெங்கடலட்சுமி வந்தாச்சு. சோ இப்படி எல்லாம் கூப்பிட்டு கூடாது அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சி, இவரை போய் இப்படி கூப்பிட்டுட்டமே அப்படின்னு அவர் வந்து பயந்து ஒரு குற்ற உணர்ச்சியோட வந்து மன்னிப்பு கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. எஸ் 45வது ஸ்லோகம். அத்ருஷ்டபூர்வம் ருஷிதோஸ்மி திருஷ்ட்வா பயேன ச பிரவதிதம் மனோ மே தத் ஏவ மே தர்ஷய தேவரூபம்
பிரசீதி தேவேசு ஜெகன்னிவாச. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் என் மனம் குழம்புகிறது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணையை காட்டி மீண்டும் தமது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம்தான். ஆனா அதே சமயத்துல எனக்கு மனசு ரொம்ப படபடப்பா இருக்குது. என்னால என்னோட மனசை பேலன்ஸ்ல வச்சுக்க முடியல அப்படின்னு ரொம்ப குழம்பி இருக்கிறது என்னுடைய மனசு. சோ அந்த பயத்திலே இருக்கிறதுனால பகவானை இறைவனே, தேவர்களின் இறைவனே, சோ 33 தேவர்களுக்கும் யார் தலைவர் அப்படின்னா பகவான் தான். இந்த அகிலமே யாரிடம் அடைக்கலமாகும் அப்படின்னு கேட்டா பகவான் கிட்டதான். சோ நீங்க என் மேல கருணை காட்டி மறுபடியும் அந்த தெய்வீக ரூபத்தை எனக்கு காமிங்க அப்படின்னு கேட்கிறார், பகவான் கிட்ட வேண்டி கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. 46, 48, 49. So 46. Kiridinam kadinam sakrahastam ichwami tvam trashtumaham tadaiva denaiva rubena sadurpujena sagasrabaho bhagavishvamurte. So the 46. 48. न वेदयज्ञायनैव दानै न सक्रियाभिर्न तपोभिरुक्रै एवं रूपसख्य अकं त्रिलोके द्रष्टुं त्वदन्ये कुरु प्रवीर. मा देव्यदा मास विमूढभावो दृष्ट्वा रूपं घोरमित्रुं मे मदं त्ववेदवी विप्रीतमना पुनस्त्वं ததேவ மே ரூபமிதம் பிரபஷ்ய. சோ இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். விஸ்வரூபமே, 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் போது 4 கை உருவில் உம்மை நான் காண விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படிங்கிறாரு. சோ இந்த விஸ்வரூப தரிசனம் போதும், எனக்கு 4 கரங்களுடன் அந்த நாராயண ரூபத்தை காட்டுங்கள். சோ சங்கு சக்கரம் கதா புஷ்பம், சோ அந்த ரூபத்தை எனக்கு காமிங்க. நாராயண ரூபத்துல நான் உங்களை பார்ப்பதற்காக ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறார். குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. இப்ப பகவான் பேசுறார் 48வது ஸ்லோகத்துல. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாது. சோ இங்க பாருங்க, இந்த உருவம் எங்க காமிச்சிருக்கார்? ஜட உலகத்துல காமிச்சிருக்கிறார். இந்த உருவம் ஆன்மீக உலகத்தில் காண்பது இல்லை அப்படிங்கிறது, அதாவது விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியாது அப்படிங்கிறது. சோ இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அடுத்தது, இந்த உருவத்தை, இந்த விஸ்வரூப தரிசனத்தை, யூனிவர்சல் அந்த ஃபார்மை இதுக்கு முன்னாடி யாருமே பார்த்ததில்லை. யாருக்குமே நான் அந்த ரூபத்தை நான் காமிச்சதில்லை. இந்த ரூபத்தை வேதங்களை படித்து கரைச்சு குடிச்சிருந்தா அப்பவாச்சும் அந்த வேதங்களை படித்த பண்டிதர்கள் உங்களுடைய விஸ்வரூபத்தை காமிங்க அப்படின்னு கேட்டா காமிச்சிருக்கிறேனா? இல்ல. வேதங்களை படிச்சாலும் பார்க்க முடியாது. யாகங்கள் செய்தாலும் பார்க்க முடியுமா? முடியாது. தானங்கள் பலன் செய்தாலும் பார்க்க முடியுமா? முடியாது. புண்ணிய செயல்கள் செய்தாலும் பார்க்க முடியாது. கடுமையான தவங்கள் செய்தாலுமே கூட இந்த உருவத்தை இந்த உலகிலே யாராலும் பார்க்க இயலாது. அப்போ யார் பார்த்திருக்கிறார்? அர்ஜுனர் மட்டும்தான் பார்த்திருக்கிறார். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். சோ போதும், நீ என்னை பார்த்து ரொம்ப பயந்து போயிட்ட. இந்த யூனிவர்சல் அந்த தரிசனம் இதோட முடிச்சுக்கல நானு அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்து விடுபடுவாயாக. சோ உன்னுடைய எல்லா குழப்பங்களும் தீரட்டும். அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். சோ நீ எந்த உருவத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டையோ, இப்போ நான் அந்த உருவத்துக்கு நான் மாற போறேன். அந்த தரிசனத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்திலே சொல்றார். ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச இத்தர்ஜுனம் வாசுதேவஸ்த்யத்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயம் மாசபூய ஆஸ்வாசயாம் ஆசசபீதமேனம் பூத்வா குணசௌம்ய பபுர் மகாத்மா. இப்போ சஞ்சயன் பேசுறாரு. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான்,
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். சோ அப்போ யார் பார்த்துட்டு இருக்கிறார்? சஞ்சயன் கூட இந்த உருவத்தை பார்த்துட்டு இருக்கிறார். சரிங்களா? சோ அப்போ புருஷோத்தமனான கடவுள் என்ன சொல்றார்? சரி, அர்ஜுனரிடம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அவருடைய 4 கை நாராயண ரூபத்தை ஃபர்ஸ்ட் காமிக்கிறார். சங்கு சக்கர கதா ஹஸ்தத்தோட. சோ அந்த ரூபத்தை காமிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருடைய உண்மையான உருவமான 2 கை ரூபத்துல, அந்த ஷியாமசுந்தர ரூபத்துல, அந்த ரூபத்துல பகவான் அவருக்கு தரிசனம் தந்து அவரை உற்சாகப்படுத்துகிறார். ஏன்னா அவர் ரொம்ப பயந்து போயிருக்கிறார் இல்லையா? அதனால உற்சாகப்படுத்துவதற்காக 2 ரூபத்தையும் அவர் காண்பிக்கிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. இப்போ 51வது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச திருஷ்பேதம் மானுஷம் ரூபம் தவ சௌம்யம் ஜனார்தன இதானீமஸ்மி ஸ்மிருதா சசேதா பிரகிருதிம் கதா. இது 51வது ஸ்லோகத்துல என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதரை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். சோ பகவான அந்த 2 கை ரூபத்துல பார்த்த உடனே அர்ஜுனருக்கு ஒரு மனசிலே அந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி ஒரு அமைதி ஏற்படுகிறது. சோ அந்த அழகான உருவத்தை பார்க்கிறார். சோ மனிதனை போன்று இருக்கக்கூடிய அந்த உருவத்தை பார்த்து பழைய இயல்புக்கு அவர் திரும்புகிறார். சோ 52வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச சுதுர்தர்ஷமிதம் ரூபம் திருஷ்வானசி அன்னம தேவ அப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்சின. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் மிகவும் காண்பதற்கு அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். சோ இந்த மாதிரி உருவத்தை நீ பார்க்க இல்லையா? இது ரொம்ப ரொம்ப ரேர். சோ இந்த உருவத்தை பார்ப்பதற்கு தேவர்கள் எல்லோருமே தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக இருக்கிறார்கள் அப்படின்னு இங்க பகவான் சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் அவருடைய ஷியாமசுந்தர ரூபம். இந்த ரூபம் 3 இடங்களிலே வளைவுகளை கொண்டது. சோ ஒரு கையில இங்க புல்லாங்குழல் இல்லை, ஆனா ஒரு கையில புல்லாங்குழல் வச்சிட்டு இருப்பார். அதுதான் இந்த ரூபம், ஷியாமசுந்தர ரூபம். சோ பக்த்யா தவ் அனன்யயா சக்ய அகமேவம் விதோர்ஜுன நாதும் திருஷ்ட்வா சத்வேன பிரவேஷ்டும் சபரந்தப. எனதன்பு அர்ஜுனா, உன்னும் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். சோ யாருக்கு இந்த மாதிரி அவர் தரிசனம் கொடுப்பார் அப்படின்னா, பக்தியில் சிறந்தவர்கள், உண்மையான அனன்ய பக்தி செய்கின்ற ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் இந்த மாதிரியான தரிசனத்தை அவர் அருள்வார். இந்த வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். சோ இந்த மாதிரி உண்மையை நீ தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சோ பக்தி செய்யணும் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்திலே சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 55வது ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். மத் கர்ம க்ரூன் மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜிதக நிர்வைர சர்வ பூதேசு யசமாம் ஏதி பாண்டவ. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பல நோக்கு செயல்கள் மற்றும் தனக்கற்பனைகள் களங்கங்களில் இருந்து முழுவதும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தில் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். சோ யார் பகவானை சென்று அடைய முடியும், அவங்களுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும், அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு இங்க சொல்றார். யார் ஒருவர் அனன்ய பக்தி செய்கிறார்களோ, சோ பகவான் மேல உண்மையான பக்தி யார் செலுத்துகிறார்களோ,
பலநோக்கு செயல்கள், அதாவது எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே கிடையாது. பகவான் கிட்ட போய் இது கொடுங்க அது கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்கறது கிடையாது. பகவான் மேல நமக்கு இருக்கிற பக்தி, அதை நம்ம பக்தி தொண்டு செஞ்சு பகவான் மேல நமக்கு இருக்கிற அன்பு, அதை பக்தி தொண்டு செய்து அவருக்கு நம் அன்பை செலுத்துகிறோம். அந்த மாதிரி யாருக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாம பக்தி தொண்டு செய்கிறார்களோ, மனக்கற்பனைகள், சோ நம்ம எப்பவுமே ஒரு கற்பனைகள்னாலதான் நம்மளுக்கு ஆசை வருகிறது. சோ அந்த மனக்கற்பனைகள், அப்புறம் மனசிலே இருக்கின்ற களங்கங்கள், இதுல இருந்து எல்லாமே முற்றிலும் அவர்கள் விடுபட்டு இருக்க வேண்டும், பாவங்களே இல்லாமல். சோ அந்த மாதிரி அகர்மாஸ் செஞ்சு அவங்க யார் விடுபட்டு இருக்கிறார்களோ, எனக்காக செயல்படுகிறார்களோ, சோ அவர்களுடைய திருப்திக்காக எந்த செயல்களையும் செய்யாமல் என்னுடைய திருப்திக்காக யார் செயல்படுகிறார்களோ அவர்கள் என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளார்களோ, சோ பகவானை அடைவது மட்டும்தான் என்னோட வாழ்க்கையினுடைய இந்த கோல். சோ என்னுடைய இந்த மனித பிறப்பு எடுத்ததன் நோக்கமே பகவானை அடைவதற்காகத்தான், அவருக்கு பக்தி செய்வதற்காகத்தான். அப்படிங்கிற அந்த ஞானம் யாருக்கு தெரிகிறதோ, யார் அந்த ஞானத்திலே இருக்கிறார்களோ, சோ எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளார்களோ, சோ எந்த உயிராக இருந்தாலும் சரி, யானையா இருந்தாலும் சரி, பூனையா இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, நாயை தின்கின்ற சண்டாளனாக இருந்தாலும் சரி, ஒரு பிராமணராக இருந்தாலும் சரி, சோ யாராக இருந்தாலும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஒரு ஸ்லோகத்துல. சோ அந்த ஸ்லோகத்துல அவர் என்ன பண்றார், அந்த ஆச்சாரியர் எல்லாரையும் சமதர்ஷினக, பண்டிதா சமதர்ஷினக அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. சோ ஒரு யானை, ஒரு நாய், நாயை தின்கின்ற சண்டாளன், ஒரு பிராமணர், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஸ்பீசிஸ் டிஸ்கிரிமினேஷன் கூட கிடையாது. எல்லோருடைய மனத்திலும் பரமாத்மா வீற்றிருக்கிறார் அப்படின்னு பரமாத்மா மேல அன்பு செலுத்துகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல அவங்க எல்லோரையும் சமமாக நடத்துகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக என்னை அடைவார்கள் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்திலே நம்மளுக்கு கேரண்டியா சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இந்த 55வது ஸ்லோகத்தோட இந்த சாப்டர் நமக்கு முடிவடைகிறது. ஒரே ஒரு தடவை ரீகேப் பார்த்துடலாம். தன்னுடைய யூனிவர்சல், அர்ஜுனர் பகவானுடைய யூனிவர்சல், அதாவது விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் வேண்டுகிறார். பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய உலகளாவிய அந்த வடிவத்தை பத்தி ஃபர்ஸ்ட் விவரிக்கிறார். அந்த யூனிவர்சல் வடிவத்தை அர்ஜுனருக்கு காண்பிக்கிறார். அதை பார்த்தோன்னே அர்ஜுனருடைய அனுபவம் எப்படி இருக்கிறது அப்படின்னு 15 to 31 வரைக்கும் நாம் பார்த்தோம். அதுக்கு கிருஷ்ணர் கிட்ட கேள்விகள் கேட்கிறார், கிருஷ்ணரும் பதிலளிக்கிறார். அப்போ பயந்து போய் அந்த மிகப்பெரிய உருவத்தை பார்த்து மிகவும் பயந்து அர்ஜுனர் தன்னுடைய பிரார்த்தனைகளை வைக்கிறார், ஜபங்களை பிரார்த்தனைகளை செலுத்துகிறார். சோ கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னா நம்ம எப்படி அன்பு செய்யணும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். பக்தியாது அனன்யா சக்யா. சோ எப்படி எல்லாம் பக்தி செய்யணும் அப்படிங்கிறத, எப்படி பக்தி செஞ்சா, எப்படி நம்மளுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் நம்ம மாத்திக்கிட்டா, நம்ம குவாலிட்டிஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டா பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறது 55வது ஸ்லோகத்திலே நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். பிரபு ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கோங்க, ரெக்கார்டிங்